வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நியூ ஹாலண்ட் 3230 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2016 மாடல். ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 42 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு, டூல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது ஊக்கு பெட்டு மட்டும் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் ஒரிஜினல் டயர் தான், 85% இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 50% கண்டிஷனில் ஒரிஜினல் டயர் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் இல்லை, எஃப்சி கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் போலூரில் தாங்க வண்டி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டைட்டிலே கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 3,70,000 கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோ உடனுக்குடன் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.